சங்கரன் கோவில் ஆடித்தபசு 7ஆம் மண்டகப்படி திருவிழா. பூப்பல்லக்கில் கோமதி அம்பாள் ஜொலித்து எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி சமேத கோமதி அம்பாள் திருக்கோவிலில் ஆடித்தபசு திருவிழா கடந்த 18ஆம் தேதி காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிலையில் ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளைகளில் கோமதி அம்பாள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் நிலையில் 7ஆம் மண்டகப்படி திருநாளை முன்னிட்டு முதலில் வெள்ளி சப்பரத்தில் அருள்மிகு ஸ்ரீ கோமதி அம்பாள் மண்டகப்படி இடத்திற்கு வரவழைத்து பின்னர் அருள்மிகு ஸ்ரீ கோமதி அம்பாளுக்கு சிறப்பு பால், பன்னீர், சந்தனம், இளநீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பூ பல்லக்கில் எழுந்தருளி 4 ரத வீதிகளிலும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.